ஓம் ஸ்ரீதாரா நேயர்களுக்கு வணக்கம். 64 யோகினியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய யோகினி ஸ்ரீ சமுத்திர தேவி. இந்த சமுத்திர தேவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நெறைய நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகள்ல நம்ம என்ன சொல்லுவோம், "ஓ! இதனால தான் வந்து இது நடந்ததுன்னு" சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த அதோட கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு என்ன பண்ணுவோம், இந்த விஷயத்தினால தான் இது நடந்திருக்கும். இப்படி பண்ணதுனால தான் இது நடந்திருக்கு. இதனால தான் இந்த ரிசல்ட் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை முத்திரை குத்தி நம்ம என்ன பண்றோம்? ஆ அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்குது நம்ம மனம். ஒண்ணு நல்ல விஷயமா இருந்தா, நான் அன்னைக்கு அது பண்ணல. அதோட ரிசல்ட் தாங்க இதுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளும். ஆனா ஒரு கஷ்டம் வரும்போது, இதனால தான் நம்ம நம்ம அன்னைக்கு செஞ்ச காரியத்தினால தான் இதுன்னு ஏற்றுக்கொள்ள மறுக்கும். இல்லங்க நான் நம்பினேன். இந்த மாரி ஏதாவது ஒண்ணு. இந்த தேவியை யார் உபாசனை செய்றாங்களோ, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுன்னு பகவத்கீதை ஒரு வாசகம் வருது இல்லையா? அந்த மாதிரி நடந்ததை பண்ணிக்கிறது. ஏற்றுக்கொள்ளும் தகுதியையும், ஆற்றலையும் குடுக்கக்கூடிய தேவி. இந்த சமுத்திர தேவி. இவ பேரே சமுத்திரம் இல்லையா? அப்போ இவளோட வாகனம் என்ன இருக்குன்னா, மீன் வாகனம். இவளோட தோற்றம் எப்படி இருக்கும்? முகம் எப்படி இருக்கும்? குள்ளநரியின் முகம் கொண்டிருக்கும். குள்ளநரியே என்ன தந்திரம் மிகுந்தது குள்ளநரி இல்லையா? இப்போ அனிமல்ஸ்லயே நம்ம என்ன சொல்றோம்? குள்ளநரி பயங்கர தந்திரமா இருக்கும். கதை கூட சின்ன வயசுல என்ன சொல்லுவாங்க? குள்ளநரி தந்திரமானது அது. அது இந்த மாரிலாம் பிளான் போட்டுச்சு, ஏமாத்திச்சு அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அ யாராவது நம்ம ரொம்ப தந்திரமா பிளான் போட்டு நம்மள ஸ்கெட்ச் போட்டு நம்மள ஏமாத்தினான்னா, "குள்ள நரி மாரி மூளைக்காரன் அவன். எப்படி நரி மாரி பண்ணான் பாரு" அப்படின்னு தான் சொல்லி நம்ம வந்து அத சொல்லுவோம். அந்த அந்த அனிமலோட ஒப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த அதே மாரி உடல் வலிமை மிக்கது. இப்போ சிங்கம், புலி, சிறுத்தைக்கெல்லாம் எப்படி உடல் வலிமை மிக்கதோ, இந்த குள்ளநரியும் அந்த மாரி தான் உடல் வலிமை மிக்கது. டக்குன்னு பிளான் போடும், டக்குன்னு ஏமாத்தும், குடுகுடுன்னு ஓடும். ஸோ அப்படிப்பட்ட ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதாவது தந்திரம்னா கெட்ட விதமான தந்திரம் கிடையாது. சாதகர்களுக்கு இவள யாரெல்லாம் ப்ரே பண்றாங்களோ, அவங்களுக்கு நல்ல புத்தி கூர்மையை தரக்கூடியவள். ஒரு தந்திரம் போட்டு ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய ஆற்றல். அதே மாரி இவள யாரெல்லாம் சாதகம் செய்றாங்களோ, உடல் வந்து நல்ல வலிமையாய் குடுப்பாள். என்ன? ஒரு கையில வந்து கண்ணாடி வச்சிருப்பா. இன்னொரு கையில கடாரி வச்சிருப்பா. இப்போ கண்ணாடி வந்து "நீ உன்னுடைய அகத்தழகை பாரு" அப்படின்னு சொல்லக்கூடியதான மீனிங். கடாரியில வந்து உன்னோட தேவையில்ல விஷயங்களை அகற்றிடு என்ற ஒரு மீனிங். இப்போ இவளோட வாகனம் என்ன பார்த்தீங்கன்னா, மீன் இல்லையா? இப்போ மீனுக்கு வந்து அ அறிவாற்றல் அந்த சென்சஸ் சொல்றாங்கல்ல, 5 அறிவு, 3 அறிவுன்னு. அந்த மாரி கணக்குல நம்ம அறிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. பட் விலங்குகளுக்கு உணர்வுகள் ஜாஸ்தி இல்ல? அந்த மாதிரி இந்த மீன் வந்து அ ஒரு ஒரு ஒருத்தங்க கிட்ட வராங்க. ஒரு ஒரு எனிமி அதாவது இது ஒரு பெரிய திமிங்கலம் வந்து நம்மள முழுங்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, அது உஷாரா இருக்கும். எப்பவுமே வந்து அலர்ட்டா இருக்கும்ல. யாராவது இரவு ஆனாலும் சரி, பகல் ஆனாலும் சரி, அது யாராவது பிடிக்க வரப்போதும், இல்ல மிச்ச விலங்குகள்னால் தனக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லும்போது, அது வந்து அ உஷாராயிக்கும், அலர்ட் ஆயிக்கும். அந்த மாதிரி அ அலர்ட்டா வைக்கக்கூடிய தன் சாதகர்களை எப்பவுமே வந்து உஷாரா, அலர்ட்டா வைக்கக்கூடிய ஒரு தேவி. மீன் எப்படி தண்ணீருக்குள்ள அப்படியே அழகா போகுதோ, அந்த மாரி அழகா போகக்கூடிய வாழ்க்கைங்கிற ஓடத்த வந்து அழகா கடக்கக்கூடிய ஆற்றலை இந்த தேவிக்கு வந்து தன்னோட உபாசகர்களுக்கு கொடுப்பாள். அதே மாதிரி தைரியமும், தன்னம்பிக்கையும், அப்புறம் வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணணும் அப்படின்னு வடிவேலு சார் சொல்லுவார். அது மாரி பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இந்த தேவியை உபாசனம் செய்ற சாதகர்கள் வந்து எல்லா விஷயத்துக்குமே டக்கு டக்குன்னு யோசிப்பாங்க. டக்கு டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. குழந்தையின் வேகத்துல வந்து அவங்க வேலையும் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கும் இவளுக்கு. இவ வந்து சாதகர்களுக்கு என்ன உணர்த்த வரா அப்படின்னா, எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும். எப்பவுமே யோசிக்கணும். அதே மாதிரி இது வந்து வாழ்க்கையிலும் சரி, இல்ல நான் ஆன்மீக பயணம்ல போகணும் சரி. இந்த 2த்துலயுமே இதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும். இந்த மாரி யோக நிலைகளை நம்ம எடுத்துக்கணும். அப்படிங்கிற அறிவுத்திறனையும் தரக்கூடியவள். அ இவள வந்து ஓம் ஸ்ரீ சமுத்திர தேவியை நமகன்னு சொல்லி ஜெபம் பண்ணாலே, இவளோட அருள் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதனால சிறு தெய்வங்கள் தானே! அதனால ஈஸியாவும் நம்மளுக்கு அருள் பாலிச்சிருவாள் இவ. ஸோ ஸ்ரீ சமுத்திர தேவியை வேண்டி நீங்களும் நல்ல புத்தி கூர்மையும், அறிவாற்றலும், வேகமும், உடல் வலிமையும் பெற்று, எப்பவுமே அலர்ட்டா, உஷாரா இருக்கிற மாதிரியான
ஒரு தன்மையும் பெற்று பகைவர்களை வெல்லறதுக்கு நம்ம எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும்ல. அந்த மாதிரி நம்ம பகையோ, இல்ல வரும் கஷ்டங்களையே சமாளிக்கிறதுக்கு நம்ம அலர்ட்டா இருக்கணும். இந்த மாதிரியான ஆற்றல்களை, வரும் துன்பங்களையும், கஷ்டங்களையும் சமாளிக்க கூடியதான மூளையையும், மூளைனா பிரெயின். அந்த மாரி ஒரு மன வலிமையும், உடல் வலிமையும் குடுக்கக்கூடியது.